ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் ஸ்டேஷனில் சார்ஜ் ஃபுல்லான லைட் எரியுது, பட் சார்ஜ் ஏறவே இல்லை. சரி என்னன்னு செக் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரிஞ்சு பேட்டரி போச்சுன்னு. லோக்கலில் விசாரிச்சு பார்த்தா பேட்டரியோட ப்ரைஸ் வந்து 8000 வருது. அதே பேட்டரி ஆன்லைனில் பார்த்தா வெறும் 3000 4000க்குலாம் பேட்டரி இருக்குது. அப்புறம் விசாரிக்கலாம் தெரிஞ்சு ஆன்லைன் பேட்டரிங்கிறது. இந்த ஸ்கேம் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் உங்கள் லேப்டாப் ஒரு பேட்டரி போட்டிங்கன்னா உங்கள் லேப்டாப் மாடலுக்கு பேட்டரி அனுப்பாமல் வேறு மாடல் அனுப்புவாங்க. நீங்கள் ஃபர்தர் அவங்களை கான்டாக்ட் பண்ணி வேறு மாடல் பேட்டரி வந்துருச்சுன்னு சொன்னோன்னே, சாரி சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு, பேட்டரி திருப்பி அனுப்புங்க, நாங்கள் உங்கள் மாடல் பேட்டரி அனுப்புறோம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருக்க பேட்டரி திருப்பி அனுப்ப சொல்லுவாங்க. நீங்கள் பேட்டரி திருப்பி அனுப்புனதுக்கப்புறம் அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இருக்காது. அவ்வளோ வாட்டி ட்ரை பண்ணி எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாதனால ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே டயர்ட் ஆகி சரி 4000 தானே போய் தொலைன்னு விட்டு போயிருவீங்க. அவங்க இந்த ஸ்கேமை இன்னொருத்தவங்கள்ட்ட முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. சரி இவங்க தான் இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஹெச்பியில் கொட்டேஷன் கேட்டால் அந்த கொட்டேஷன் வரதுக்கு 20 நாள் ஆகுது. அதுலேயும் அந்த கொட்டேஷனில் பேட்டரி போக சர்வீஸ் சார்ஜே ஒரு 1000 ரூபா போடுறாங்க. ஸோ நீங்கள் எதுவும் பேட்டரி வாங்கினீங்கன்னா தயவு செய்து நேரில் போய் ஜென்யூனான ஸ்டோரில் பார்த்து வாங்குங்க.